மனித இனங்கள் ஆங்காங்கே வாழத் துவங்கிய காலகட்டங்களில் சீனாவில் மெல்ல மெல்ல கூட்டம் கூட்டமாயும் ஒவ்வொரு கூட்டத்திற்கும் ஒவ்வொரு தலைவனும் உருவாகி ஆடம் ஈவ் என்ற வார்த்தைகள் கிளிப்பிள்ளைகள் சொல்லிக் கொடுத்தபடி அவர்களும் கற்றுக்கொள்ள மெல்ல மெல்ல உடை விஷயத்தில் மிருகங்களின் தோள்களையே நம்பிக்கொண்டிருந்த சீனன் தோளாடைகள் கோடை காலங்களில் அவனுக்கு வெகுவாக தொல்லை கொடுத்தன. அதற்கு மாற்று வழி என்ன என்று கூட்டத்தின் தலைவன் 10 பேர்களை பிடித்து சவுக்கு கம்பால் அடித்து கத்த, அடி வாங்கியவர்களுக்கு எதற்கு அடிபட்டோம் என்று தெரியாது, அடித்தவனுக்கு உடை தொல்லை என்று சொல்ல தெரியாது. அடி வாங்கியவன் போய் படுத்துக் கொள்வான். தலைவன் மீண்டும் அவனை தேடி பிடித்து வந்து அடிக்க, அவன் தோளாடையை அவன் காட்டி மாற்று வழி கேட்க, அடி வாங்கிய கூட்டம் தேடி பிடித்து மேலும் 2 தோல் ஆடைகளை கொடுக்க, தலைவன் அதற்கும் அடிக்க, பொறுமை இழந்த தலைவன் தன் தோளாடையை கரட்டி தூக்கி எறிந்து காட்ட ஓரளவுக்கு புரிந்து கொண்டார்கள். ஓ, தலைவனுக்கு தோளாடை பிடிக்கவில்லையா, அதனால்தான் தூக்கி போட்டிருக்கிறான் என்று உணர்ந்து ஒரு கிழவன் தலைவனிடம் பொறு அடிக்காதே என்று செய்கை காட்ட, அப்பாடா, ஒரு வழியாக புரிந்து கொண்டார்கள் என்று தலைவன் மீண்டும் தன் தோளாடையை எடுத்து கட்டி கொண்டான். கிழவன் காடு மேடு என்று ஒரு 30-40 பேரை கூட்டிக் கொண்டு காடு காடாக தேடி அலைய, ஒரு மலை பொந்தில் ஒரு இடத்தில் ஒரு பூச்சி அழகாய் நேர்த்தியாய் மிக பரந்த பரப்பளவில் தன் வாயிலிருந்து நூலை வெளியிட்டு வலை பின்னியது. கிழவனோ துணுக்குற்றான். அவனை அப்போது நூல் என்று ஒரு சத்தத்தில் வெகு சிலர் அழைப்பார்கள். ஒரு நாள் முழுவதும் அந்த சிலந்தி வலையை மட்டும் பார்த்து கொண்டே இருந்திருக்கிறார் கிழவன். மிக மிக நுட்பமாக சிலந்தி பூச்சி வலை பின்னியிருந்த நேர்த்தியை கண்டு தான் வைத்திருந்த வெள்ளை தோலினால் ஒரு கூர்மையான குச்சியை எடுத்து வலை எப்படி இருக்கிறதோ அப்படியே அழகாய் பதிவு செய்து கொண்டான். பதிவு செய்துவிட்டு அந்த சிலந்தி வலைக்கு 2 பேரை காவல் போட்டுவிட்டு ஒவ்வொரு காயாக எடுத்து பார்த்து கொண்டிருந்தான் நூலை. எல்லோருமே கையில் கிடைத்த காய்களை எல்லாம் பிரித்து பார்க்க, சிலரோ விஷக்காய்களை பிரித்து நாக்கை தடவி இறந்து போனார்கள். அந்த காயை பார்க்கும்போது மற்றவர்களை தொடவிடாமல் மெல்ல மெல்ல ஆராய்ந்ததில் 6 மாதம் கழித்து அவன் பருத்தி என்ற ஒரு காயை கண்டுபிடித்தான்.